அடுத்து பாருங்க தனியா தூளா மிளகாத்தூள் போட்டாங்க நீங்கள் மிளகாத்தூள் போட்டிங்களா போதும் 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 மஞ்சாத்தூள் தண்ணி வாட்டர் வேணுமா இது ரொம்ப கொடுங்க அக்கா பவுலில் ஒரு தட்டு எடுத்து ஒரு வாழை இலை பாதி கட் பண்ணி அதில் வை இல்லையா பார்த்து குண்டான காட்டக்கூடாது மட்டும் ஓட்டணும் நான் எவ்வளோ நாளும் சொல்கிறேன் பேசாதீங்க அமைதியாக இருங்க பேசாதீங்க தண்ணியை ஊற்றி விட்டு போனா கட் பண்ணு வெளிச்சு இவன்